கவிதை என்பது தேனா தேளா? கவிதை என்பது தேனா தேளா? கவித்துவம் என்பது தேன் கூடு, கற்பனை நிறைந்த பூக்காடு. கண்ணல் தமிழில் கவிப்பாடு, கைகள் வீசி நடை போடு. கம்பளம் விரித்து வரவேற்கும், காற்றில் கூட இசை கேட்கும். காந்தமாக இழுத்து வைக்கும், கடக்கும் நேரத்தை மறைந்திடுமே. இலை மறைக்காயாய் பொருள் இருக்கும், எடுப்பது அவரவர் இயல்பாகும். சொட்டு தேனாய் சுவைத்திட்டால் சகலரும் விரும்பும் தேனாகும். சழக்கரை சாடிய கவிகளுக்கு கரும்பின் கொடுக்காய் தான் இருக்கும். விளக்கில் மறைந்த கருமையாக அகமிருந்தார்க்கு தேளாகும். கவிதை என்பது தேனா தேடா? கவிதை என்பது தேனா தேடா? கணித்து சொல்வீர் காண்போரே, இரசிப்பதும் வெறுப்பதும் இயல்பாக இருப்பது அவரது குணமாகும். கவிதை என்பது தேனா தேடா? எங்க ஊரு கருப்பசாமி எங்க ஊரு கருப்பசாமி கருப்பசாமி எல்லை காக்கும் தெய்வம். அங்கமான மனசுக்காரன் தாவி வரும் தெய்வம். அங்கமெல்லாம் தங்கம் இன்னும் ஆற்றலுள்ள தெய்வம். அங்கம் ஒன்று வந்து விட்டால் பாய்ந்து வரும் தெய்வம். தங்க கலசம் இன்னும் எங்க கருப்பசாமி. வெட்டருவா மீசைக்காரன் எங்க கருப்பசாமி. இச்சருவா ஏந்தி வரும் எங்க கருப்பசாமி. வேல் கம்பு கூட வரும் எங்க கருப்பசாமி. சந்தனம் மணமணக்கும் எங்க கருப்பசாமி. சவ்வாது வாசம் வரும் எங்க கருப்பசாமி. வெள்ளப்புறவி ஏறும் எங்க கருப்பசாமி. வேண்டும் வரம் தந்திடுமே எங்க கருப்பசாமி. கெட்டி மேளம் ஒலிக்க வரும் எங்க கருப்பசாமி. சல்லடக்குள்ளா தாங்கி வரும் எங்க கருப்பசாமி. சந்தமான தெய்வம் அது எங்க கருப்பசாமி. சந்தானம் அருளிடுவான் எங்க கருப்பசாமி. அடுக்கடுக்கு துன்பம் தந்தால் எங்க கருப்பசாமி. ஆங்காரம் கொண்டிடுவான் எங்க கருப்பசாமி. உங்கு கிரி பிளந்திடுவான் எங்க கருப்பசாமி. வஞ்சகரை மாய்த்திடுவான் எங்க கருப்பசாமி. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கு எங்க கருப்பசாமி. வெள்ளப்பு கொடையில் மகிழ்ந்திடுவான் எங்க கருப்பசாமி. சர்க்கரையில் பொங்கலிட்டோம் எங்க கருப்பசாமி. மாவிளக்கும் சேர்த்தெடுத்தோம் எங்க கருப்பசாமி. மன்னாதி மன்னவன் எங்க கருப்பசாமி. மனசெல்லாம் மகிழ்ந்திடுவான் எங்க கருப்பசாமி. ஊரை குத்தி கட்டிடுவான் எங்க கருப்பசாமி. ஓங்கார ரூபனவன் எங்க கருப்பசாமி. அம்மே எங்க குலசாமி எங்க கருப்பசாமி. அம்மி கருப்பசாமி எங்க கருப்பசாமி.
கருப்பசாமி. அவன் எங்க குலசாமி. முகநூல் முகவரி முகநூல் தானே முகவரி தந்தது. முத்து குளிக்கும் முக்கடல்லானது. முத்தமிழ் சேரும் அகத்திய மலையது. முக்கனி சுவையின் கவிதை களமது. அடுக்களை பெண்ணும் கவிதை சமைப்போ. அலுவல பணியிலும் கவிதை அமைப்போ. அறிவை முதலாய் அத்தனை பெண்ணும் மகமும் புறமும் சுவைப்பட படைப்போ. வீரமும் காதலும் எமதிரு கண்கள் விவேகமும் சேர்ந்து வெற்றியும் பெறுவோம். வித்தைகள் கற்ற விழுமிய பெண்கள் வீழ்வோம் என்று நினைத்திட வேண்டாம். பசலையும் கணங்கையும் பாடிய மகளிர் பாடல்கள் சுமந்தது சங்க இலக்கியம். அடக்கிட எவரும் அன்றும் இல்லை அதை என்று என அறைகூவலா. எட்டு வேலையும் ஒருங்கே செய்யும் எம்மின பெண்கள் என்றும் உயர்வே. கவிதை என்பதன் கருப்பொருள் வேற்றுமை காலம் சொல்லும் வயதிற்கு இல்லையே. தாமலை நேரத்து மயக்கம் பின்பக்க கதவு திறந்ததும் பின்னோக்கி சுழன்றது நினைவுகள். இருட்டத் தொடங்கிய நேரத்திலும் இமை விழுந்தது நிழற்படம் எடுக்க. தங்கைகளின் நடுவே அந்த ஒற்றை மச்சு வீட்டில் உனக்கு நெருக்கமான தனிமைக்கு இடமேது. சுலரி அத்தாயுண்டா கொட்ட உன்னை அழைத்து தோட்டத்தில் மோட்டார் போட்டே. ஒரு வயலு பாஞ்சிருக்கும் 5 வயலுக்கும் நேரஞ்சி போகட்டும் முப்போகம் விளைஞ்சத்தா முத்தவள கரையேத்தலாம். கயிறோட புத்த மஞ்சள் முகத்தோட பூ நிறைஞ்ச தலையோட புது பொண்ணு நான் இருக்க. வேலை சொன்ன அம்மாவ வெறிச்சபடி நீ திரும்ப. பஞ்சம் நில்லுயா கூட குட்டி போயா துணிச்ச புள்ள இவ பக்கத்துல வச்சிக்கோ. வேலை வெட்டிக்கோ அதான் வெறும் பேச்சிற்கு கூட்டிப்போ. ரெண்டு மைல் நடந்து வந்து தோட்டம் வந்து சேர்ந்தப்ப பச்சை புல்லு பாயாச்சு பஞ்சு மெத்தை போலாச்சு. அத்தை சொன்ன வார்த்தையில் அம்புட்டு பொருள் இருக்க
சுமந்தபடி